பனிக்காலம் தொடங்கியதை அடுத்து வடமாநிலங்களில் கடும் குளிர் நிலவுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடக்கு பாகிஸ்தான் அருகே மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதோடு மேற்கு பகுதியில் இருந்து காற்றும் வீசுவதால் வடமாநிலங்களில் கடும் குளிர் நிலவுகிறது. பிற்பகலிலும் பனி விலகாததால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. காஷ்மீர் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் வெப்பநிலை 0க்கும் கீழே பதிவாகியுள்ளது. ஸ்ரீநகரில் வெப்பநிலை -6 டிகிரி செல்சியஸாக உள்ளது. இந்த குளிரை அனுபவிக்க அங்கு பயணிகள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். காஷ்மீரில் நீர்நிலைகள் உறைந்து போயுள்ளதால் குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களிலும் வெப்பநிலை குறைந்து குளிர்காற்று வீசுவதால் மக்கள் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். அமிர்தசரஸ், மொரதாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் குளிரை சமாளிக்க பொதுமக்கள் சாலைகளில் நெருப்பு மூட்டி குளிர் காய்கின்றனர். கடும் குளிர் காரணமாக இமாச்சல் பிரதேசத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிசு ஏரி உறைந்து போய் காட்சியளிக்கிறது. தலைநகர் டெல்லியிலும் நேற்று வெப்பநிலை 6 டிகிரி செல்சியஸாக இருந்ததால் மக்கள் நடமாட்டம் குறைந்து சாலைகள் வெறிச்சோடின. ராஜஸ்தானிலும் தீவிர குளிர்காற்று வீசி வருவதை அடுத்து அந்த மாநிலத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாகாலாந்து, மணிப்பூர் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் குளிர் நிலவும் நிலையில் வடமாநிலங்களில் அடுத்த சில நாட்களுக்கு கடும் குளிர் காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.